ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கணேஷ் விமலா சேனல். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சண்டே விலாக் தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்திரிச்சு டீலாம் போட்டு குடித்தாச்சுங்க. குடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பாப்பாவை டான்ஸ் கிளாஸ் அனுப்பிவிடணுங்க. கொஞ்சம் லேட்டாக தான் இன்றைக்கி எல்லாம் எந்திரிச்சோம். வானமெல்லாம் மூடி மழை தூறிக்கிட்டு இருக்கிறதுனால பாப்பா மட்டும்தாங்க டான்ஸு கிளாஸுக்கு போகிறா. தம்பி போகல, சளி பிடிச்சிருக்கனால அவன் காலையில் 6 மணிக்கே கிளாஸுக்கு போகணும். அதனால் கிளைமேட்டு சரியில்லைங்கிறனால 2 வாரமாகவே நான் அனுப்பாமே இருக்கிறேன். பாப்பா மட்டும்தான் போய்கிட்டு இருக்கா. காலையில் கேழ்வரகு ரொட்டி சாப்பிட்டோங்க. அடை மாதிரி செஞ்சு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பாப்பாவையும் கிளாஸில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரமெல்லாம் இருக்குது. காலையில் அதெல்லாம் விளக்கிட்டு தான் மத்தியானம் சமையல் வேலையை பார்க்கணும். வரையிலே மீன் வாங்கிட்டு வந்தேங்க. என்ன மீன் பார்த்திங்கன்னா நெய் மீன் வாங்கிட்டு வந்தேங்க. நெய் மீனுன்னா எங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரின்ட்டு நெய் மீன் வாங்கிட்டு வந்தேங்க. இந்த சண்டே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுங்களும் கிச்சனை நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு சமையல் ஆரம்பிக்கலாம். அடுப்பு பொங்கி பால் ஊற்றியே அடுப்பே வீணாக போயிட மாட்டேங்க. ஃபஸ்ட்டு வேலை நாளைக்கு மேலே க்ளீன் பண்ணுற வேலை இருக்குதுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு பால் குக்கர் எங்கே கபோர்டில் இருக்குதுன்னு தேடி எடுத்து பால் குக்கரை ரெடி பண்ணணுங்க. அதான் ஃபஸ்ட்டு வேலையாகவே இருக்குது. அடுப்பே நாஸ்தியாகிட மாட்டுக்கு. பாத்திரம் எல்லாமே விளக்கிட்டேங்க. மீனை எல்லாம் வாஷ் பண்ணால் அரிசியும் ஊற வச்சுருக்கேன் சாப்பாட்டுக்கு. சமையல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அடுப்பை தொடச்சிக்கலான்ட்டு விட்டுட்டேங்க. மீனை எல்லாமே கொட்டுனதுக்கப்புறம் உங்கள் பாருங்கள் எப்படி ரத்தமாக இருக்குன்னு. அரிசி களைஞ்ச தண்ணியில் நீங்கள் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா அந்த ரத்தம் எல்லாமே போயிடும். பளிச்சுன்னு உங்களுக்கு ஆயிரும். அப்படியே வரையில் நண்டும் வாங்கிட்டு வந்தேங்க. கொஞ்சம் தாங்க இருந்துச்சு, வாங்கிட்டு வந்தேன். பையனுக்கு சளியாகவும் இருக்குது, எனக்கும் சளியாக இருக்குன்னு கொஞ்சம் வறுவல் பண்ணலான்னுட்டு. நண்டெல்லாம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக சமையல்லாம் பண்ணுங்க. சளி நேரத்துக்கு நல்லாயிருக்கும், இந்த கிளைமேட்டுக்கும் நல்லாயிருக்குங்க. இங்கே பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு வாஷ் பண்ணி ரெடி பண்ணிட்டேங்க. குழம்புக்கு தனியாக வறுக்கிறதுக்கு தனியாகவும் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். குழம்புக்கு தேவையான வெங்காயம்லாம் உரிச்சிட்டேங்க. புளியும் ஊற வச்சுட்டேங்க. அடுப்பில் ஒலை வச்சுருக்கேங்க. ஒலை கொதித்து வரட்டுங்க. அதுங்கள மீன் வறுவலுக்கு ரெடி பண்ணலான்ட்டு அரிசி மாவு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா பொண்ணு வந்திருக்காங்க. நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் சமையல் வேலை பண்ணி சாப்பிட போகிறோம். மீன் வறுவலுக்கு தண்ணி ஊற்றாமல் இது மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு லெமன் ஊற்றிருக்கேங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா எண்ணெயில் போட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா மசாலா பிரிஞ்சு வராதுங்க. நீங்கள் வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணாமல் ஆயிலே நல்லா அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி போடுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா நீளமாக வெங்காயம் அரியாமல் ரவுண்டாக அரிங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. புளியை நல்லா கரைச்சி எடுத்து குழம்பு கூட்டிக்க போகிறேங்க. புளியை கரைச்சதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா தேங்காய் அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணி குழம்பு கூட்டி வச்சுக்க வேண்டியதாங்க. நான் எப்போதும் மீன் குழம்பு வைக்கையில் குழம்பெல்லாம் கூட்டி ரெடி பண்ணி புளியில் கரைசல்லாம் வச்சுக்குவேங்க. தேங்காயில் என்ன போடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், சீரகம், 4 வெங்காயம் போட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாங்க குழம்பு கூட்டி வைக்கலாம். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறமேட்டுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோடனே வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமேட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். வதங்கி வந்தோடனே இந்த புளி கரைசல்லாம் நம்ம எல்லா மசாலா ஐட்டம் போட்டு வச்சது எல்லாமே ஊற்றி வச்சுட்டேங்க. நல்லா மசாலா வாடை போனோன்னா நல்லா கொதித்து வரட்டுன்னு மூடி வச்சுருக்கேங்க. சாதமும் வெந்து வந்துருச்சுங்க. நண்டு நீட்டாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அந்த கொடுக்கெல்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுக்கு தேங்காய் அரைக்க வேண்டியதாங்க. நண்டுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிக்கலாங்க. தேங்காய், பூண்டு, சோம்பு, சீரகம், மிளகு. நண்டு வறுவலுக்கு தேங்காயில் அரைக்கையில் மிளகு நல்லா போட்டுக்கோங்க. அப்போ தான் நண்டு வறுவலுக்கு சூப்பராக இருக்கும், சளிக்கும் நல்லா இருக்குங்க. எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. வாங்க நண்டு வறுவல் பண்ணலாம். வெங்காயம், தக்காளி எதுவுமே நான் போட
போடாமல் மசாலா மட்டும் போட்டு நண்டு வறுவல் பண்ண போகிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமே நண்டை எல்லாமே போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. நல்லா வதங்கி எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் மசாலா ஐட்டமே போடணும். மசாலா பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு எல்லாமே போட்டு ஒன்றா எண்ணெயிலே நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டி எடுத்தோன்னே அந்த தேங்காய் அரைச்சி வச்சதை ஊற்றி நல்லா கிளறி வேகட்டுங்க. அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். குழம்பும் நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. கொதித்து வந்தோடனே மீனை எல்லாமே நான் போட்டுட்டேங்க. மீனை போட்டோன்னா ரொம்ப கொதிக்க விடாதீங்க. சும்மா ஒரு கொதிக்க விட்டாலே போதுங்க. பாருங்கள் நண்டு நல்லா வெந்து வந்திருக்கு. அடுப்பையும் ஆஃப் பண்ணி நான் தட்டு போட்டு மூடிட்டேங்க. அந்த மண் சட்டியிலே அந்த மீன் வெந்துருங்க. நெய் மீனாக இருக்கிறதுனால டக்குன்னு அது வெந்துருங்க. அதனால் கொதிக்க விடாதீங்க. அந்த சூட்டிலே அது வெந்துடும். நண்டும் நல்லா சுருள வறுத்து வந்துருச்சு பாருங்கள். அங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. இதில் வந்து நண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த சட்டியிலே வந்து சாதம் போட்டு கூட பெரட்டி நம்ம சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நண்டு வறுவல் இந்த மாதிரி சிம்பிளாகவும் பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, நண்டும் ரெடி ஆயிருச்சுங்க. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. பாத்திரம் எல்லாம் பொறுக்கி போட்டுட்டேங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் விளக்கணும்னு வச்சுருக்கேங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விளக்கிக்கலான்னுட்டு மீனும் வறுவல் பண்ணிட்டேங்க. ஜம்முன்னு சாப்பிட வேண்டியதான். நெய் மீன் குழம்பு, மீன் வறுவல், நண்டு வறுவலுங்க. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி சாப்பிட்டு ரெஸ்ட்டெல்லாம் எதுவும் இல்லைங்க. வெளியில் கொஞ்சம் கிளம்ப வேண்டியது இருக்குது. எங்கே போகிறோன்னு வாங்க சொல்கிறேன். நாங்கள்லாம் சாப்பிட்டு எல்லோரும் புறப்பட்டோங்க. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து சர்க்கஸ் போட்டிருக்காங்கங்க. அதனால் சரின்னு ஃபஸ்ட்டு ஷோவாகவே பார்த்துட்டு வந்துடலாம். கிளைமேட்டு சேஞ்சாக இருக்கேங்கிறனால நாங்கள் எல்லாம் கிளம்பி சர்க்கஸுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோங்க, சர்க்கஸுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே தான் போட்டிருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து நான் வந்து 7th படிக்கையில் சர்க்கஸ் போட்டாங்கங்க. இப்போ தான் போட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாங்கிறதுக்காக எங்கள் பொண்ணுங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போனேங்க. சர்க்கஸ்னால் எங்கள் பொண்ணுங்க காட்டியிருக்கோங்க. ஆனால் வந்து சின்ன பிள்ளையில காட்டியிருக்கோம். இப்போ வந்து பெருசாகி தெரியாது. ஒட்டகம், குதிரை எல்லாம் இருக்குது. நான் போய் தொடுறேன்னு எங்கள் பையன் சொன்னாங்க. அது கட்டி போட்டு வச்சுருக்காங்க, தொடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போனோங்க. ஒரு ஆளுக்கு 60 ரூபாங்க டிக்கெட்டு. நான், எங்கள் அக்கா பையன், எங்கள் அக்கா பொண்ணு, பிள்ளைங்க எல்லோரும் போய் பார்க்க போனோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. ஸ்டார்ட் பண்ணி சும்மா ஒரு 2 டான்ஸ் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு பாருங்க, ஒரு குச்சி, சின்ன மெலிசு குச்சியில் அந்த ஆடு நடந்து போய்கிட்டு இருக்குங்க. ஆடு, இந்த ஆடு மட்டும் இல்லைங்க, சின்ன குட்டி ஆடு கூட நடந்து போகுது. அது நடந்து போய் ஈஸியாக போயிட்டு வந்துடுதுங்க. விழுந்துருமோன்னு எங்கள் பொண்ணுங்க தான் பயந்துக்கிட்டே இருந்துச்சு. விழுகாமே போயிடும், அந்தளவுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க இன்னும் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேங்க. ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க முடியல. மைக்கில் கூட வீடியோலாம் எடுக்காதீங்க, ஃபோட்டோ எடுக்காதீங்கன்னு அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால் சரின்னு நான் விட்டுட்டேங்க. எல்லா பாத்திரத்தையும் பொறுக்கி போட்டு விளக்கி எடுக்க வேண்டியதாங்க. இன்றைக்கி சண்டேவாக இருக்கிறதுனால படம் போடுவாங்க. நாங்கள் அதுங்களே சீக்கிரமாகவே வந்துட்டோங்க. வந்ததுக்கப்புறம் இந்த பாத்திரம் எல்லாமே பொறுக்கி போட்டு விளக்கிட்டு படம் பார்க்க உட்கார வேண்டியதாங்க. இன்றைக்கி வந்து தனுசு படம் நானே வருவேன் படம் டிவியில் போடுறேன்ருக்காங்க. எங்களுக்கு வந்து தனுசு படம்னா ரொம்ப பிடிக்குங்க. சீக்கிரம் பாத்திரமெல்லாம் விளக்கிட்டு வாங்கம்மா, வந்து எங்கள் கூட உட்காந்து படம் பாருங்கம்மான்னு பசங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் டக்குன்னு பாத்திரமெல்லாம் விளக்கி சிங்கெல்லாம் தேய்ச்சி கவுண்டர் டாப்லாம் நீட்டாக தொடச்சி வச்சுட்டேங்க. இனிமேல் வந்து போய் படம் உட்காந்து பார்க்க வேண்டியதான். அதுங்களே வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொண்டுட்டு வந்துருங்கம்மா அப்படிங்கவும், நான் ஏற்கனவே வந்து பாப்கார்ன் வாங்கிட்டு வந்தேங்க. அதை தாங்க இன்றைக்கி பாப்கார்ன் செய்ய போகிறோம். சண்டேயில் படம் போடுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே பாப்கார்னை ரெடி பண்ணி எங்கள் பொண்ணு வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. கடைக்கு நான் போவேலே வாங்கி வையுமா, அந்த சண்டே கண்டிப்பாக நம்ம சாப்பிட்டே ஆகட்டும் சரின்ட்டு 3 பேக்கெட் வாங்கியிருந்தேங்க. சும்மா இப்போ 2 பேக்கெட்டு பசங்களுக்கு மட்டும் செய்கிறேன். இங்கே பாருங்கள், தேட்டர் ஸ்டைலில் கதவெல்லாம் சாத்தி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு 2 பேரும் படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறத பாருங்கள். படமும் போட்டுட்டாங்க. பாப்கார்னை செஞ்சுட்டு நான் வர்றேன் பாப்பா அப்படின்னு குக்கர்லையும் அடுப்பில் வச்சுருக்கேங்க. பாப்கார்ன் எல்லாமே போட்டிருக்கேன். நல்லா வெடித்து வந்தோடனே குக்கர் மூடினா பாப்கார்ன் ரெடிங்க. பாப்கார்னு ரெடி ஆயிடுச்சு. சீஸ் மசாலாவும் தூவி சாப்பிட வேண்டியதாங்க. எங்களுக்கு சண்டே இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ்.